மிஷின் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 PVC பைப் வேணும், அதுக்கு ஒரு பெண்டு கேப் ஒன்று வேணும், அதுக்கடுத்து ஒரு எண்டு கேப் ஒன்று வேணும், அதுக்கடுத்து இது ஒரு டிசி சாக்கெட்டு, அதுக்கடுத்து ஒரு ப்ரெஸ்ஸிங் டைப் சுவிட்சு ஒன்று வேணும், அதுக்கடுத்து ஒரு 12 வோல்ட் டிசி மோட்ரு ஒன்று வேணும், அதுக்கடுத்து ட்ரில்லிங் மிஷினுக்காண்டி தேவையானது. இது அமேசான்லேயே இருக்குது, வெளியே வாங்கினாலும் வாங்கிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த பெருசை கீழே ஃபிட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து இந்த சின்னதை இங்கே மேலே ஃபிட் பண்ணிக்கிறேன். ஃபிட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கட் பண்ணணும். இந்த டயக்ராமில் வரைஞ்சிருக்கிற மாதிரி இந்த இடத்த கட் பண்ணிடணும். அப்புறம் இந்த இடத்த கட் பண்ணிடணும். உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டிங்கன்னா நான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மோட்ரு இதில் ஃபிட் பண்ணி டைட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதில் சால்ட்ரேட் பண்ணி வயர் வெளியே எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம மோட்டரில் சால்ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் குவாலிட்டியான வயர் எடுத்துக்கோங்க. ஒரு சைடு பிளாக்கும் ஒரு சைடு ரெட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் இதை இப்போ நம்ம நல்லா சால்ட்ரேட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா சால்ட்ரேட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதுக்குள்ளே விட்டுருவோம். விட்டுட்டோன்னே நான் இந்த மாதிரி 2 ஸ்க்ரூ வாங்கி வச்சுருக்கேன். இந்த ஹோல் பார்த்து கரெக்டாக ஃபிட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல ஒரு ஹோல் போட போகிறோம். இந்த ப்ரெஸ்ஸிங் டைப் சுவிட்சுக்காண்டி அதை போட்டுட்டு உங்களுக்கு காண்கிறேன். இதை போட்டுருவேனே நான் இதை ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிடுவேன். இதில் இருக்க ரெட் கலர் வயரை மட்டும் எடுத்துடணும். நம்ம இதை கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த சுவிட்சில் கொடுத்து சால்ட்ரேட் பண்ணி வர சுவிட்சை நான் 2 வயரை ரெட் கலர் வயரை கட் பண்ணிவிட்டு சால்ட்ரேட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த மாதிரி நான் லாக் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து ஒரு எண்டு கேப் எடுத்திருக்கேன். இதில் நான் சென்டரில் நான் ஓட்டை போட போகிறேன். ஓட்டை போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நான் ஓட்டை போட்டுட்டேன். இதில் நம்ம இந்த டிசி சாக்கெட்டை நம்ம சால்ட்ரிங் பண்ணணும்.
வெறும் உங்களுக்கு நான் டிசி சர்க்கியூட்டை சால்டர் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம உள்ளே ஃபிட் பண்ணிடுவோம். பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் டிசி சர்க்கியூட்டை சால்டர் பண்ணிட்டேன். இப்போ நம்ம உள்ளே வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வயரை இந்த மாதிரி உள்ளே வச்சு இந்த வயர் வெளியே வராத மாதிரி வச்சு நல்லா ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாக்க. இது அமேசானில் விற்கிது. நான் அமேசானில் வாங்கினேன். இதை நான் ஃபுல் டைட் பண்ணிவிட்டு இது அலாயின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. 2 சைடும் வச்சு நான் ஃபுல் டைட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு 12 அடாப்டர் சாக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன். சும்மா சூப்பராக ட்ரில் ஆகுது. இப்போ நம்ம ஒரு இதில் ட்ரில் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சூப்பராக ட்ரில் ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைபர் பட்டனை அமைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.